இன்று அன்னையர் தினம். இன்று மட்டும் அன்னையர் தினம் அல்ல. இன்றவளே நன்றி. உன்னை பற்றி சொல்ல, உன்னை போற்றி சொல்ல என்ன இருக்கிறது? நீ எழுத படிக்க தெரியாத புத்தகம். நீ வெள்ளந்தி, ஆனாலும் ஞானி. நீ என் கண்ணாடி, உள்ளதை உள்ளபடியே காட்டுவாய். நீ ஒரு தீர்க்கதரிசி, நான் விழப்போவதை எப்படியோ அறிந்து கை தாங்கியிருக்கிறாய். என் பாதை முற்களை எல்லாம் முன்பே பொறுக்கி என் பயணத்தை பூவாக்கினாய். ஊரே என்னை பாராட்டுகையில் மௌனம் காப்பாய். அது மௌனம் அல்ல, பெற்ற வயிறின் கர்வம். இருக்கின்ற உப்பு, புளி, மிளகாய், காய் வைத்து நீ சமைத்து ஊட்டியதெல்லாம் சுவையின் எல்லை. உன் அம்மிக்கல் கைப்பக்குவம் உலகின் எந்த நட்சத்திர உணவகத்திலும் இல்லை. உன்னிடம் குட்டு வாங்கும் போதுதான் குனிய விடுவாய். பிழையே செய்தாலும் நிமிர்ந்து மன்னிப்பு கேள் என்பாய். ஊரை கூட தாண்டாத நீ எப்படி உலகம் பயின்ற பல்கலைக்கழகமானாய்? அறிவுரையை கூட ஆலோசனை போல் சொல்வாய். அத்தனை துன்பமும் அனுபவம் என்பாய். நீ உழுது பார்த்திருக்கிறேன், நீ அழுது பார்த்ததில்லை. அன்பை மிச்சம் வைக்க தெரியாத செலவாளினி. தேலை முடிச்சில் எண்ணி எட்டனாதான் இருக்கும், ஆனாலும் பண்பில் பணக்காரினி. இல்லை என்றே சொல்லத் தெரியாத, இல்லை என்ற சொல்லே தெரியாத அப்பாவினி. வாழ்த்தி வாழ்த்தியே வயது முதிர்ந்த குழந்தை நீ. என்னை ஏற்றி ஏற்றியே முதுகு வளைந்த பூமி நீ. உன் திட்டுதான் எனக்கு பாராட்டு, உன் தோள்தான் எனக்கு பட்டு மெத்தை, உன் மடிதான் எனக்கு சந்நிதி, உன் வியர்வைதான் எனக்கு பன்னீர், உன் வழிகள்தான் எனக்கு பழமொழி, உன் வாழ்க்கைதான் எனக்கு படிப்பினை, உன் முத்தம்தான் என் சொத்து, உன் அழுக்குதான் என் கிழக்கு. உன்னை பற்றி மையும் கண்ணீரும் கசியாமல் எழுதுவது எப்படி? எனக்கு நரை வந்த பிறகுதான் உன் அருமை இன்னும் தெரிகிறது அம்மா. நான் வளரும் போதுதான் உன் உயரம் தெரிகிறது அம்மா. நான் இடரும் போதுதான் உன் இதயம் புரிகிறது அம்மா. பிள்ளையாய் என்னை பெற்ற அன்னையாய் உன்னை பெற்றேனே, அது போதும். உன்னை விட உயர்ந்த தெய்வம் உண்டா? உன்னை விட்டால் நானும் இங்கே உண்டா? இன்று மட்டும் அன்னையர் தினம் அல்ல.